ஒரு குருவி கதை சொல்லவா? ஒரு குருவி சாப்பாடு தேடி தேடி அலைஞ்சு டயர்ட் ஆயிட்டு ஒரு மரத்துல போய் ஒரு கிளையில உக்காந்துச்சான். அந்த மரம்ல செம்ம ஹைட்டு. ஆனாலும் அந்த குருவி நம்பி பயப்படாம அந்த மரத்து மேல அப்படி போய் உக்காந்துச்சு. இப்ப அந்த குருவி அந்த கிளை ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும்னு நம்பி உக்காந்துச்சா, இல்ல அதால பறக்க முடியும்னு நம்பி உக்காந்துச்சா? அந்த கிளை கூட உடையலாம், ஆனா உடைஞ்சாலும் நான் பறப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த நம்பிக்கையில தான் அது உட்காந்துருக்கு. இது அந்த குருவி கதை இல்ல, உங்க கதை. அந்த கிளை நீங்க நம்புற ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி, உங்க பார்ட்னர், உங்க தொழில், உங்க வேலை, இது எல்லாமே ஸ்ட்ராங்கா தான் இருக்கும். ஆனா ஒரு காத்தடிச்சு சிச்சுவேஷன் மாறிச்சுன்னா உடையும். அப்ப நீங்க என்ன பண்ணும்? அதை நம்பி கீழே விழக்கூடாது. உங்களை மட்டும் நம்பி மேல பறக்கணும். உங்களோட நம்பிக்கை, உங்களோட தைரியம், அதுதான் உங்களோட ரெக்கை. ஸோ உங்களை மட்டும் நம்புங்க, பறப்பீங்க, கீழே எல்லாம் விட மாட்டீங்க.